நண்பா, வயிறு ஏன் குறு குறுன்னு சத்தம் போடுதுன்னு தெரியுமா? அதுக்குள்ள நடக்கிற ஒரு சின்ன பாலிடிக்ஸ் தான் இது. சாப்பாடு உள்ள இல்லனாலும் நம்ம வயிறு தன்னைத்தானே கிளீன் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த அலையலையான அசைவுக்கு பேர் தான் பெரிஸ்டால்சிஸ். வயிறு காலியா இருக்கும்போது அந்த தசைகள் காத்தையும் திரவத்தையும் ஒன்னா சேர்த்து அமுக்கும். மூளைக்கு பசி எடுக்குதுன்னு சொல்ல வயிறு போடுற அலாரம் தான் இது. ஏய், எனக்கு சாப்பாடு போடுன்னு அது நம்மள மிரட்டுது. அடுத்த முறை உங்க வயிறு சத்தம் போட்டா பயப்படாதீங்க. அது கிளீனிங் வேலை பாக்குதுன்னு அர்த்தம். சாப்பிட்டு வேலையை முடிங்க.